மோஸ்ட் டிஸ்கஸ்டிங் முக்பேங்ஸ். விதவிதமான சாப்பாடை சாப்பிட்டு அதை ரெக்கார்ட் பண்ணுறது தான் முக்பேங் சொல்லுவாங்க. ஒரு சிலதை பார்க்கும்போது நமக்கே எச்சி வரும். ஆனால் சிலதை பார்த்தா அதை தான் நம்ம பார்க்க போகிறோம் வாங்க. அதுவும் 5வது பார்த்தா அவங்களால வாந்தி எடுக்காமல் இருக்க முடியாது. அதுவும் நாய்ப்பிரியர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, 2 ஆமையை பிடிச்சி சுட்டு அதை காய் பலன்னு கூட வச்சு வெளுத்து வாங்குறத பார்க்கும்போது கடவுளே நீங்களே பாருங்கள். இந்த பொண்ணு நத்தையை பிடிச்சி வேக வச்சு சீஸில் தொட்டு சாப்பிட்றத பார்க்கும்போது மொத்த நத்த குடும்பமே இங்கே தான் இருக்கும் போலையே. அட சாப்பிடுமா, நீ தான் தைரியமான ஆளாச்சே. அவங்க சாப்பிட்றது என்னன்னு தெரிஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இந்த பொண்ணு நாய் தலையை வச்சு என்ன பண்ணுது பாருங்க. நாய் பிரியர்களே பார்த்துக்கோங்க. என்ன முட்டை அதுன்னு யோசிக்கிறீங்க? அதுதான் ஊளை முட்டை. ஆமாங்க. ஸோ இதில் எது உண்மையிலேயே உங்களுக்கு வாந்தி வர மாதிரி அருவருப்பாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.